இந்த சின்ன பேராசிட்டமால் டேப்லெட்ல ஜிபிஎஸ் இருக்கா? உங்க உடம்புல எங்க வலி இருக்குன்னு இதுக்கு எப்படி தெரியும்? இது ஒரு அண்டர் கவர் ஏஜென்ட் மாதிரி உங்க மூளையை சுத்தி இருக்கிற அந்த பிளட் பிரெயின் பேரியர் தாண்டி நேரடியா உள்ள போயிடும். உள்ள போன உடனே அங்க இருக்கிற காக்ஸ் என்சைமை லாக் பண்ணி வலி சிக்னலை கொண்டு வர ப்ராஸ்டாக்லாண்டின்ஸ் கெமிக்கலை தடுத்து நிறுத்திடும். இதனாலதான் இதை செலக்டிவ் ஜிபிஎஸ்ன்னு சொல்றோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்க உடம்புக்குள்ள ஒரு திருடன் பூந்துட்டான்னு வச்சுப்போம். மத்த வலி மாத்திரைகள் அந்த திருடன் கூட போய் சண்டை போடும். ஆனா இந்த பேராசிட்டமால் என்ன பண்ணும்னா நேரடியா உங்க மெயின் போர்டுக்கே போய் அந்த வலியோட சிக்னலை ஆஃப் பண்ணிடும். திருடன் உள்ளதான் இருப்பான், ஆனா சிக்னல் இல்லாதனால உங்களுக்கு வலி தெரியாது. அந்த மெயின் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருக்கிற அந்த 4 மணி நேரத்துல உங்க உடம்பே அந்த வலிக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அதை சுத்தமா சரி பண்ணிடும். அதனாலதான் அந்த மாத்திரை பவர் போனதுக்கு அப்புறமும் உங்களுக்கு வலி திரும்ப வரதில்லை. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.